இந்த ட்ரெஸ் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட பேரு நைட்டிங்கேல் ஆஃப் கோலாலம்பூர். இதை டிசைன் பண்ணது ஃபைசல் அப்துல்லான்ற மலேசியன் டிசைனர். இந்த ட்ரெஸ் 2009 கோலாலம்பூர் லேக் கார்டன்ல நடக்கப்பட்ட ஃபேஷன் ஷோல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ல பியூரான ரா சில்க்கும் விலை உயர்ந்த டெஃபிட்டா சிஃபான் மெட்டீரியல்ஸும் 750 ரியல் டைமண்ட்ஸும் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸோட விலை $30 மில்லியன் டாலராம். நம்ம நாட்டு காசுக்கு 247 கோடியாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கிறதுக்கு நம்ம சூப்பர் தமிழ் ஃபேக்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.